ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். நம்ம பெங்களூரு சீரீஸ்லேருந்து ஒரு சின்ன பிரேக்கு. இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர் வீடியோ ஒன்று நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஏன் அப்படின்னா இது ஒரு நல்ல கான்டென்ட்டு. ஸோ உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு என்னால் வெயிட் பண்ண முடியல. பெங்களூரு சீரீஸ் இந்த வீடியோக்கு அப்புறம் தொடர்ந்து வரும் பாருங்கள். இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூரில் எங்கே இருக்கோம் அப்படின்னா டாட்டாபேடு பகுதியில் பவர் ஹவுஸ் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா செண்பகப்பூ ஆண்கள் சுய உதவி குழு அப்படிங்கிற பேரில் ஒரு ஆட்டோ, ஒரு மினி ஆட்டோவில் வந்து பார்த்திங்கன்னா வெரைட்டி ரைஸ், அப்புறம் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, அப்புறம் வாழை இலை சிக்கன் புரோட்டா, இதெல்லாம் வந்து ரொம்ப கம்மியான விலையில் பாக்கெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸஸில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா ஒரு 12 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க, ஒரு 3 மணி வரைக்கும் கிடைக்கும் இந்த ஐட்டம்ஸ் எல்லாம். இதோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம பவர் ஹவுஸ் கணினி சேவை மையம் இருக்கு இல்லையா, கோயம்புத்தூர் கார்பரேஷன் வரி வசூல் மையம், அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்குது இந்த காவியா ரெஸ்டாரண்ட். அதெல்லாம் நான் இந்த கூகுள் லொக்கேஷன் முடிஞ்சால் உங்களுக்கு நான் மார்க் பண்ணுறேன். ஸோ இது ஜாயின் பண்ணுங்கள். இவங்க வந்து ஒரு ஆண்கள் சுய உதவி குழு செண்பகப்பூ அப்படிங்கிற பேரில் இயங்கிட்டு இருக்காங்க. இவங்களோட இந்த கேட்ரிங் பேர் பார்த்திங்கன்னா எம்எஸ்பி ஃபுட்ஸ் அப்படின்னு வச்சுருக்காங்க. ஸோ வாங்க என்னென்ன ஐட்டம்லாம் கிடைக்குதுன்னு பார்த்துடலாம். நம்ம கோவையை சேர்ந்த FSSAI சர்டிஃபைடு விநாயகா ஃபுட்ஸ் சுத்தமான சம்பா கோதுமை பால், வறுத்த முந்திரி, நெய் இவற்றையெல்லாம் பயன்படுத்தி கையாலேயே தயாரிக்கப்பட்ட ஒரிஜினல் திருநெல்வேலி அல்வா விற்பனை செஞ்சுட்டு வராங்க. இந்த அல்வாவில் பார்த்தீங்கன்னா சுத்தமாக மைதாவோ ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னஸோ கலரிங் ஏஜென்ட்டோ எதுவுமே சேர்த்துறதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அல்வாவை சுவை பார்க்குறதுக்கு முன்னாடி அவன்லேயோ தவாலேயோ கொஞ்சமாக ப்ரீ ஹீட் பண்ணி சாப்பிட்டா சுவை அபாரமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்த அல்வாவை நீங்களும் சுவை பார்க்க விரும்பினா இவங்க அமேசான்லேயும் சேல் பண்ணுறாங்க. அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, போய் பாருங்கள். இல்லை அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை கூப்பிட்டு கூட உங்கள் ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த எம்எஸ்பி ஃபுட்ஸில் பார்த்தீங்கன்னா இங்கே அவங்க என்னென்ன வெரைட்டி ரைஸ்லாம் கொடுக்குறோம் அப்படின்னு எழுதி வச்சுருக்காங்க. வெறும் 20 ருபீஸ்க்கு வந்து உங்களுக்கு தக்காளி சாதம், பூண்டு சாதம், இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 8-10 வெரைட்டி ரைஸ் கொடுக்குறாங்க. தொட்டுக்கிறதுக்கு வந்து முட்டை மசால், ஆம்லேட் இதெல்லாம் சர்வ் பண்ணுறாங்க. அப்புறம் அந்த கோவில்பட்டி கடலை மிட்டாய், ஊட்டி வர்க்கி, தேன் இதெல்லாம் கூட அவங்க சேல் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் 12:30 மணிக்கு இங்கே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூடாக ஃப்ரெஷ்ஷாக வாழை இலை சிக்கன் புரோட்டா இங்கே கிடைக்கும். இதோட விலை வந்து 50 ரூபா. எவ்வளோ புரோட்டான்னு வைப்பீங்க? 2 புரோட்டா. 2 புரோட்டா வைப்பீங்க. ஓகே, 2 புரோட்டா, நல்ல ஒரு சிக்கன் பீஸோட கிரேவி, அதில் வந்து குழம்பெல்லாம் ஊற்றி தவாவில் வந்து ஃப்ரை பண்ணி தருவாங்க. ஸ்டீமில் வேக ஓகே. ஸோ ஒரு ஸ்டீமில் வேக வச்சு ப்ரிப்பேர் பண்ணுவாங்களாமா. அது எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். வச்சிடலாம். இன்னும் 2 புரோட்டா வச்சு கொடுத்துரு. அண்ணா வணக்கம். வணக்கம். உங்கள் பேர்? செல்வராஜ். இது வந்து நாங்கள் ஆரம்பித்து ஒரு 1 மந்த்தாக நடத்திட்டுருக்கோம். இப்போ புதிதாக கோயம்புத்தூரில் நாங்கள் வந்து இந்த வாழை இலை சிக்கன் புரோட்டா, வாழை இலை முட்டை பொடி மாஸ் புரோட்டா, வாழை இலை ஆம்லேட் புரோட்டா, வாழை இலை மஷ்ரூம் புரோட்டா, இந்த மாதிரிலாம் புதுசாக அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். வீட்டு முறைப்படி எல்லாமே வந்து ஹோம்மேட், வீட்டில் செஞ்சு கொண்டு வந்து நாங்கள் இங்கே ரெடி பண்ணி கஸ்டமருக்கு கொடுக்குறோம். அதனால் இப்போ ஆரம்பிச்சிருந்து நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. நல்ல கஸ்டமர்ஸ் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன். எங்களை பொறுத்தளவு கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் முக்கியம். ஸோ இந்த மாதிரி கை கடக்கமான வேலையில் கொடுக்கலான்னு எப்படி உங்களுக்கு ஐடியா வந்து? இந்த மொபைல் வேனை போட்டிருக்கோம்னா இங்கே இருக்கிற கஸ்டமர் வர்ற எல்லாமே ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க, அவங்களுக்கு கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்கணும். சீப்புங்கிறத விட பெஸ்ட்டாக கொடுக்கணுங்கிற ஆதங்கத்தில் தான் நாங்கள் வந்து எங்களுக்கு குறைந்த லாபத்தில் வாடிக்கையாளர்களுக்கு நிறைந்த மன நிறைவை கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த இதில் செய்கிறோம். மிகப்பெரிய ஹோட்டலெல்லாம் வாழை இலை பரோட்டா எல்லாம் 140, 100, 90 அப்படிங்கிற மாதிரி வைக்கிறாங்க. நாங்கள் வந்து எங்களுக்கு குறைந்த லாபம் இருந்தால் நோக்கம் இருந்தாலும் சுவையோடு எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிற இதுக்காக நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். இதுபோக நாங்கள் இந்த வேனில் கோயில்பட்டி கடலை மிட்டாய், ஊட்டி வரிக்கி, ஊட்டி பிஸ்கெட், நாட்டு சர்க்கரை, கெமிக்கல் கலக்காத நாட்டு சர்க்கரை சேல் பண்ணிகிட்ருக்கோம். காலையில் எத்தனை மணிக்கு இதெல்லாம் வேலையெல்லாம் ஆரம்பிப்பீங்க? வெரைட்டி ரைஸ் இதெல்லாம் வீட்லேயே செஞ்சு எடுத்துகிட்டு வந்துடுவீங்க? இது எல்லாமே வீட்டில் செய்கிறாங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க லேடிஸ் தான் வந்து இந்த இதெல்லாம் சமையல் பண்ணுறாங்க. இது மற்ற கிரேவி இதெல்லாமே எனக்கு வந்து ஹோட்டல் ஃபீல்டில் வந்து ஒரு 14 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது.
அந்த ஹோட்டல் சூர்யா இன்டர்நேஷனல் ரேஸ் கோர்ஸில் முதல்ல ஒரு இருந்தது பாருங்கள், அதில் பார்மேனாக நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு இந்த லாக்டவுன் பீரியடில் வந்து நான் இந்த இதை வச்சு செய்கிறோம். அப்போ வந்து அதனோட எக்ஸ்பீரியன்ஸில் வந்து இன்னும் நிறைய சுவையாக கொடுக்கணும், விதவிதமான ஐட்டங்களை கொடுக்கணுங்கிற இது தாட்டு எனக்கு தெரியுங்கிறதுனால இதை நான் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ 5 நாளாக முழு மீச்சாக வந்து இந்த வாழை புரோட்டா, வாழை சிக்கன் புரோட்டா, வாழை ஸ்டப்புடு புரோட்டா, இதே சப்பாத்தி ஸ்டீம் சப்பாத்தி போடலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா கஸ்டமர்கிட்ட அன்பான அணுகுமுறை, வரவங்களை திருப்திப்படுத்த வாங்க முகமலர்ச்சியோட வந்து வரவேற்றாலே அவங்க எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம கஸ்டமர்கிட்ட பேசுகிறத பொறுத்து தான் இருக்குது. மட்டும் தான் நடத்திட்டு இப்போதைக்கு மதியானம் தான் போட்டிருக்கோம். ஸோ வியூவர்ஸ், இப்போ இருக்கிற விலைவாசி உங்களுக்கே தெரியும். சமையல் எண்ணெய், கேஸ் எல்லாம் எங்கேயோ போயிருச்சு ரேட்டு. இந்த விலைவாசியிலையும் 20 ரூபாய்க்கு வெரைட்டி ரைஸ் கொடுக்குறாரு அப்படின்னா டெஃபினெட்லி இவர் வந்து பாராட்டணும். 20 ரூபாய்க்கு வெரைட்டி ரைஸ், சிக்கன் பிரியாணி 70 ரூபாய்க்கு கொடுக்குறாரு, இந்த இலை புரோட்டா 50 ரூபாய்க்கு கொடுக்குறாரு. நம்ப முடியாத விலை. ஸோ இதெல்லாம் நம்ம டேஸ்ட்டும் பண்ணி பார்த்துடலாம். மறக்காமல் இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் இங்கே வந்து சாப்பிட்டு இவங்களுக்கு சப்போர்ட் கொடுங்க. ஸோ இந்த இடம் எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம பவர் ஹவுஸ் பஸ் ஸ்டாப் இருக்குது இல்லையா, அதுக்கு பக்கத்துலேயே அந்த பிளாட்ஃபாரத்துக்கு மேலே வச்சு இந்த கடையை நடத்திட்டு இருக்காங்க. இப்போ சுட சுட நம்மளுக்கு வந்து இந்த வாழையில் சிக்கன் புரோட்டா ரெடியாக இருக்குது. ஸோ நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அப்படியே அவங்க தவாவில் வச்சு குக் பண்ணோன்னு அப்படி ஓப்பன் பண்ணி நம்மளுக்கு அப்படி சர்வ் பண்ணுறாங்க. கொதிக்க இருக்குது. இப்போ அப்படி இது வந்து 2 புரோட்டா வச்சு அதுக்கு நடுவில் வந்து இந்த மீட் அப்படி சர்வ் பண்ணுவாங்க. இந்த சிக்கன் பீஸோட கூட கொஞ்சம் பச்சை வெங்காயம் வச்சு கொடுத்துட்றாங்க. இந்த சிக்கன் கிரேவி பார்த்தீங்கன்னா அப்படி பார்க்குறதுக்கு நல்ல ஒரு இந்த வீட்டில் செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு கிரேவி. இந்த கிரேவி பார்த்தோன்னே என்னமோ தெரியல, எனக்கு பயங்கரமாக டெம்டேஷனாக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் ஃபஸ்ட்டு. நல்லா இருங்க உண்மையிலே. இந்த கிரேவி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வாயிலே வந்து நல்ல ஒரு குடமிளகா வாசனை அடிச்சது. குடமிளகா சின்ன சின்ன பீஸாக வெட்டி போட்டிருக்கேன். நல்ல புரோட்டாவும் பார்த்தீங்கன்னா இங்கே நல்ல ஃப்ரெஷ்ஷாக இங்கேயே தான் அவர் வந்து அடித்து போட்டார். நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து நல்ல கிரேவி போட்டோன்னு நல்லா சோக் ஆகிடுச்சு பாருங்கள். அட்டகாசமாக சோக் ஆகிடுச்சு. இந்த சூர்யா ஹோட்டலில் ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறாரு. ஸோ ஓகே, நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துலாம். அப்போது அப்படி ஒரு சிக்கன் பீஸோட பரோட்டா. செம்மையாக இருக்கும் உண்மையிலே, சான்ஸில். இந்த கிரேவி நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, இந்த குடமிளகா வாசனையோடு இருக்குது. அதனால் இந்த குடமிளகா பீஸெல்லாம் போட்டிருக்காங்க. இது ஒரு வித்தியாசமான ஒரு அடிஷன் குடமிளகா. ஸோ அதில் வந்து அப்படியே இந்த சிக்கன் மீட்டு போட்டு நம்ம வீட்டில் கோழி குழம்பு செஞ்சு எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்குது. நல்ல ஒரு ஹோம்லி டேஸ்ட்டு. இந்த பரோட்டாக்குள்ளே சிக்கன் பீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட்லி ஒரு 4-5 பீஸ் போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து விலையை ஞாபகத்தில் வச்சுக்கணும். வெறும் 50 ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து இந்த மாதிரி எங்கேயுமே கிடைக்காது இல்லையா. நம்ம சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு வரவங்க இந்த மாதிரி இந்த வாழை இலை பரோட்டாலாம் எந்த ரேட்டுக்கு விற்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மினிமம் உங்களுக்கு 150 இல்லாமல் உங்களுக்கு கிடைக்காது. 150 ரூபா கொடுத்தா தான் கிடைக்கும். அது நீங்கள் ஸ்விக்கி ஜொமேட்டோலாம் ஆர்டர் பண்ண சர்வசாதாரணமாக 200 ரூபா. ஸோ இங்கே வந்து வெறும் 50 ரூபாய்க்கு நல்ல சுட சுட ஃப்ரெஷ்ஷான இந்த வாழை இலை பரோட்டா கிடைக்குது. இது வந்து கொஞ்சம் இந்த பச்சை வெங்காயத்தை வச்சு சாப்பிடுவோம். ஒரு ஆள் வந்து பசியோடு இந்த ஒரு ஐட்டம் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வயிறே நிறைஞ்சிடும். வேறு எதுவுமே உங்களுக்கு தேவைப்படாது. சிக்கன் பீஸெல்லாம் நல்லா வெந்திருக்கு. காரமெல்லாம் கரெக்டாக போட்டிருக்காங்க. சிக்கன் பிரியாணி கேட்டேன். சிக்கன் பிரியாணி வந்து இப்போ தம் போட்டு எடுத்துகிட்டு இருக்காங்களாமா. பக்கத்தில் எங்கேயோ செஞ்சு இங்கே கொண்டு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதுக்கு நடுவில் நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த வெரைட்டி ரைஸில் ஏதோ ஒரு வெரைட்டியோ அந்த மசாலா ஆம்லேட்டுன்னு ஒரு ரேட்டு ரொம்ப நல்லா இருக்குமாம்மா. அது ஒன்று வாங்கி டேஸ்ட் பண்ணிடலாம் வாங்க. என்னது நம்ம மசாலா ஆம்லேட் என்ன ஸ்பெஷல் இதில்? மசாலா ஆம்லேட்னா இப்போ நார்மலாக பார்த்தா எல்லா கடையிலையும் பார்த்தா வெறும் ஆனியன் போட்டு சால்ட்டை போட்டுருவாங்க. நாங்கள் அப்படி இல்லை. நாங்கள் வந்து ஆனியன், டொமேட்டோ, சாப்பிங் கிரீன் சில்லி போட்டு பெப்பர் போட்டு அடித்து அது ஆம்லேட்டாக போட்டுருவோம். நார்மலாக மற்ற கடைகள் போடுறதுக்கு நம்ம ஆம்லேட்டுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. ஸ்டார் ஹோட்டலில் போடுற மாதிரி அந்த மசாலா ஆம்லேட்டை நாங்கள் இது போடுறோம். 15 ரூபா இதோட விலை. கலக்கி இதெல்லாம் கூட போடுறோம். கலக்கியிலே வந்து பெப்பர் கலக்கி, ஆனியன் கலக்கி, குழம்பு கலக்கி, குழம்பு மிக்ஸ் பண்ணி போடுவோம்.
இது வந்து மசாலா வந்து இது வந்து தக்காளி தொக்கு. தக்காளி தொக்கு. ஓகே. இப்போ என் கையில் இருக்குது பார்த்தீங்கன்னா தேங்காய் சாப்பாடு ஒரு வெரைட்டி ரைஸ் வாங்கியிருக்கேன். தேங்காய் சாப்பாடு இது பார்த்தீங்கன்னா 20 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. 20 ரூபாய்க்கு நல்லா போதுமான அளவு நிறையவே இருக்குது சாப்பாடு. இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து ஒரு தக்காளி தொக்கு அவர் சொன்னார் இல்லையா, இந்த மாதிரி ஒரு தொக்கு கொடுக்குறாங்க. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்னு நினைக்கிறேன் சாப்பிட்றதுக்கு. அப்புறம் நான் வந்து செப்பரேட்டாக ஒரு ஆம்லேட்டும் வாங்கியிருக்கேன். இப்போ என் இலையில் இருக்கிற ஃபுட்டோட மதிப்பு வந்து 35 ரூபா. 20 ரூபா தேங்காய் சாப்பாடு, 15 ரூபா ஆம்லேட். 35 ரூபா இது வாங்கினீங்கன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். வயிறு நிறைஞ்சிரும், சாப்பிட்டுட்டு திருப்தியாக நம்ம கிளம்பலாம். அந்த மாதிரி இருக்கும். நிலக்கடலையெல்லாம் போட்டிருக்காங்க. நிலக்கடலை கடலைப்பருப்புலாம் போட்டு தாளித்து பிரமாதமாக இருக்குது பார்க்குறதுக்கு. எனக்கு தேங்காய் சாப்பாடு ரொம்ப பிடிக்கும். வீட்லேயே நான் அடிக்கடி செய்ய சொல்லிட்டே இருப்பேன். எனக்கு அந்த தேங்காயோடு சேர்ந்து அந்த வறுத்த வாசனை இருக்கும் பார்த்துங்க ரைஸில், எனக்கு ரொம்ப பிடிக்கும். வெளியில் வந்து தேங்காய் சாப்பாடு சொன்னால் அவ்வளோ சீக்கிரம் என்னை வந்து இம்ப்ரெஸ் பண்ணாது. ஏன்னா ரொம்ப தேங்காயெலாம் கம்மியாக தான் போட்டிருப்பாங்க. அட்டகாசமாக இருக்குங்க தேங்காய் சாப்பாடுங்க. இது வந்து 20 ரூபாய்க்கு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா நம்பவே முடியல. நல்லா இருக்குது, நல்ல குவாலிட்டியாக செஞ்சுருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இது மாதிரி 20 ரூபாய்க்கு இந்த மாதிரி ஃபுட்டு கிடைச்சது ரியலி குட். பாருங்கள், இது வந்து தக்காளி தொக்கு அப்படி இந்த ரைஸ் கூட சேர்த்து ஒரு புரட்டி தக்காளி தொக்கு பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே சுண்டை வறுத்துருக்காங்க. ஸ்லோ ஹீட்டில் நல்லா வதக்கி கிட்டத்தட்ட இந்த ஊறுகாய் பதத்தை கொண்டு வந்து வச்சுருக்காங்க. பிரமாதமாக இருக்குது. அப்படி இந்த மாதிரி தேங்காய் சாப்பாட்டுக்கெல்லாம் வந்து ஐடியல் காம்பினேஷன். ஜெனரலி தேங்காய் சாப்பாட்டுக்கு வந்து துவையல் வச்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தக்காளி தொக்கு இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு டைம் நான் இந்த மாதிரி காம்போ ட்ரை பண்ணுறேன். நல்லா இருக்குது. ஸோ இது பாருங்கள், மசாலா ஆம்லேட். ஸோ நல்லா ஒரு கரெக்டான பதத்தில் இருக்குது ஆம்லேட்டு. நல்ல ஒரு ரொம்ப காய விடாமல் கரெக்டாக எடுத்துருக்காரு. ஆஹா, சூப்பர் ஆம்லேட். நல்லா கிரன்ச்சியாக இருக்குது. தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாலாம் போட்டு அருமையாக பண்ணியிருக்காரு. நீங்கள் வெரைட்டி ரைஸ் வாங்கினீங்கன்னா ஆம்லேட்டு நிறைய பேர் வாங்கி சாப்பிடுவீங்க. நல்ல ஒரு காம்போ. சரி, இப்போது நம்ம கொஞ்சம் இந்த தொக்கு ஆம்லேட்டோட இந்த ரைஸ் எடுத்து அப்படி சாப்பிடலாம். நல்ல ஒரு பெரிய வாய் சாப்பிட்ருவோம். இங்கே வந்து நாங்கள் இன்றைக்கி வீடியோ எடுக்க வர்றோம் அப்படிங்கிறது அந்த கடைக்காரருக்கு தெரியாது. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக ப்ரிப்பேர் பண்ணுற ஃபுட்டை தான் நான் வந்து சடனாக ஸ்பாட்டில் ரிவ்யூ பண்ணுறேன். உங்களுக்கு ஃபுட்டு வந்து உண்மையிலே சூப்பராக இருக்குங்க. எனக்கு என்ன சந்தோஷமாக இருக்குன்னா 20 ரூபாய்க்கு வந்து நல்ல குவாலிட்டியான தேங்காய் சாப்பாடு, நல்லா வேணுங்கிற இன்க்ரீடியன்ஸ்லாம் கரெக்டாக போட்டு செஞ்சுருக்காரு. உண்மையிலே ஃபீல் ஸோ ஹாப்பி. 500 கிராம் அளவு 500 அரை கிலோ பிரியாணி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தம் பண்ண தம் பிரியாணி. அரை கிலோ எவ்வளோ பீஸ் போட்டு செய்வீங்க? ரெண்டு பீஸ் இருக்குது. 70 ரூபாய்க்கு 2 பீஸ் தான். நம்ம அதிகமாக பண்ணும்போது பீஸ் கொஞ்சம் சேர்த்து போடுவோம். இப்போதைக்கு வந்து 70 ரூபாய்க்கு 2 பெரிய பீஸாக போட்டு இது பண்ணிக்கிறோம். இது வெங்காய பச்சடி, குழம்பு, சிக்கன் குழம்பு, வெஜிடபிள் குழம்பு என்ன லைக் பண்ணுறாங்களோ அதுக்கு அந்த மாதிரி கொடுத்துருவோம். சரி, ஓகே. இப்போ எங்கிட்ட கையில் இருக்குது பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி 70 ரூபாய்க்கு இங்கே கிடைக்குது. அவர் சொன்ன மாதிரி அரை கிலோ பிரியாணி. ஆக்சுவலாக பிரியாணி பார்த்திங்கன்னா நல்ல வாசனையாக இருக்குது. இல்லை கையில் எடுக்கிறதுக்கு நல்லா இருக்குது. அந்த ஒரு ஃபீல், அரிசியோட ஃபீல் வந்து நல்லா இருக்குது. அப்படியே ஒரு டேஸ்ட் பண்ணிடலாம். சிக்கன் 1 கிலோ 280 ரூபா. போன ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் எடுத்தோம். நான் தான் நினச்சேன், இந்த லைஃப்பில் 280 ரூபா கொடுத்து சிக்கன் வாங்கினதே இல்லை அப்படின்னு நான் கறிக்கடைக்காரர்கிட்டே சொன்னேன். பயங்கரமாக விலை அதிகமாகிட்டு போகுது. 70 ரூபாய்க்கு இங்கே சிக்கன் பிரியாணி கொடுக்குறாங்க. இது மாதிரி 2 பீஸ் கொடுத்து. நீங்கள் நினைக்கலாம் 2 சின்ன பீஸ் அப்படின்னு. இந்த விலைவாசியில் நம்மளுக்கு இவ்வளோ தான் அவங்களால கொடுக்க முடியும் 70 ரூபாய்க்கு. இதில் என்னென்னா இந்த பிரியாணி பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிற மாதிரி ஒரு குவாலிட்டியில் இருக்குது. நல்லாவே பண்ணியிருக்காங்க. அதாவது எந்த விதமான ஒரு நீங்கள் குறையுமே சொல்ல முடியாது. 70 ரூபாய்க்கு எப்படி செய்யணுமோ அந்த மாதிரி செஞ்சுருக்காங்க. நல்ல வாசனையாக இருக்குது. அரிசி பார்த்தீங்கன்னா இந்த சீரக சம்பா குருணைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த குருணை மிக்ஸ் பண்ண அரிசின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வெங்காய பச்சடியோட சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது. சிக்கன் பிரியாணி பார்த்தீங்கன்னா வெளியில் எங்கே இருந்தோ செஞ்சு அவர் சொன்னார் இல்லையா, வீட்டில் இருக்கிற பெண்கள்லாம் சமைச்சு கொடுத்து அனுப்புகிறாங்க. கிட்டத்தட்ட 1:30 மணி ஆயிடுச்சு இங்கே பிரியாணி வர்றதுக்கு. ஸோ நீங்கள் இந்த பிரியாணி எதிர்பார்த்து வர்றதா இருந்தால் நீங்கள் ஒரு 1 மணிக்கு மேலே, மத்தியானம் 1 மணிக்கு மேலே வந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதோட கான்டாக்ட் நம்பரும் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். வர்றதுக்கு முன்னாடி ஒரு கால் பண்ணிட்டு வந்துருங்க. ஏன்னா இவங்க லீவ் விட்டாங்களா இல்லையான்னு உங்களுக்கு தெரியாது. சரி பாருங்கள், இந்த மாதிரி ஒரு
எலும்போடு ஒரு சிக்கன் பீஸ். ஸோ ரிமெம்பர், இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்காக வீடியோ எடுக்கிறோன்ட்டு அவர் ஸ்பெஷலான தரல. நம்ம திடுதுப்புன்னு வந்து நின்னோம், வீடியோ எடுத்துக்கிறோன்னு சொன்னால் சரி அப்படின்ட்டாரு. அவருக்கு எல்லாத்துக்கும் கஸ்டமருக்கு கட்டி வச்ச ஒரு பிரியாணி போர்ஷன் தான் நம்மளுக்கு கொடுத்து சாப்பிட வச்சுருக்காரு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு சிக்கன் பீஸ் இருக்கும். நல்லா பிரியாணியோடு சேர்த்து சிக்கனை போட்டு தம் வச்சு செஞ்ச ஒரு பிரியாணி. நல்ல ஒரு செட்டிநாடு ஸ்டைல் பிரியாணி. 70 ரூபாய்க்கு வந்து ஒரு பிரியாணி வாங்கினீங்க அப்படின்னா முடிஞ்சது, அதோடு உங்களுக்கு வயிறு நிறைஞ்சிரும். அட்டகாசமாக திருப்தியாக சாப்பிட்டு போயிடலாம் நீங்கள். என்னோடய ஃப்ராங்க் ஒப்பீனியன் என்ன அப்படின்னா, ரீசனபுளான ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட 20 ரூபா நான் கொடுக்குறேன், 20 ரூபாய்க்கு எனக்கு என்ன மாதிரி ஃபுட்டு கிடைக்கும், அந்த மாதிரி ஃபுட்டு இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்டேஷனோடு வந்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்தோட உங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய அளவில் இந்த ஃபுட்டு இருந்தது. இன்றைக்கி நான் வந்து 20 ரூபாய்க்கு தேங்காய் சாப்பாடு சாப்பிட்றப்போ உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்னென்னா ரொம்ப இந்த வரன்னு இல்லாமல், இந்த சில நிறைய இடங்களில் பார்த்திங்கன்னா அப்படி காஞ்சு போயிருக்கும், 2-3 வாய்க்கு மேலே சாப்பிட்ற கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப சுவையாக இருந்தது. தொட்டுக்கிறதுக்கு அந்த தக்காளி கொத்து அந்த ஆம்லேட்டோட சாப்பிட்றதுக்கு வந்து சூப்பராக இருந்தது, ரொம்ப பிடிச்சது எனக்கு. ஸோ ஒரு ரீசனபிள் எக்ஸ்பெக்டேஷனோடு இங்கே வந்து சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக எனக்கு தேங்க்ஸ் சொல்லுவீங்க. என்னென்னா இந்த மாதிரி ஒரு விலைவாசியில் இப்படி கை கடக்கமான விலையில் ஒரு நல்ல ஃபுட்டு கிடைக்கிற இடத்த எனக்கு காமிச்சிருக்கீங்க அப்படின்னு தேங்க்ஸ் சொல்லுவீங்க கமெண்ட்டில். அந்த நம்பிக்கையோடு இந்த வீடியோ நான் சைன் ஆஃப் பண்ணுறேன். இங்கே வந்து இவரோட ஃபோன் நம்பர், இந்த அட்ரஸ், லொக்கேஷன் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணிடுறேன், வந்து பாருங்கள். நீங்கள் பிரியாணி பிரியராக இருந்தால் ஒரு 1 மணிக்கு மேலே வந்து சாப்பிடுங்க. 12 மணிக்கு மேலே உங்களுக்கு பரோட்டா வெரைட்டி ரைஸ் எல்லாம் ரெடியாக இருக்கீங்க. ஓகே, வந்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் உங்கள் ஒப்பீனியன் தெரியப்படுத்துங்க. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் சந்திக்கலாம். நம்ம பெங்களூர் சீரிஸ் தொடர்ந்து வரும், அதையும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் சைனிங் ஆஃப் வித் ரோஹன், மனோஜ்குமார். பை, டாடா, சி யூ.